வணக்கம் நேயர்களே, இன்று உலக தாய்மொழி தினம். ஜாமறிந்த மொழிகள் உள்ளே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். பாமரராய் விலங்குகளாய் உலகனைத்து மிகழ்ச்சி சொல்ல பான்மை கட்டு நாமமது தமிழர் என்று கொண்டு இங்கு வாழ்ந்திடுதல் நன்றோ சொல்லீர். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்ற பாரதியாரின் கவிதைக்கு இணங்க இன்று தமிழ் மொழிக்கு விழா எடுக்க நாவலர் மண்டபத்திலே கூடியிருக்கின்றோம். இந்த தமிழ் மொழி விழாவிலே பல கவியரங்குகள், இசை நிகழ்ச்சிகள் போன்ற இன்னும் பல நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தொகுத்து தருவதற்காக நான் காத்திருக்கின்றேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். துப்பாக்கி சன்னங்களும் தான் வெறும் வெற்றி சன்னங்களாயின. நான் தமிழன், தமிழின் அடையாளம் என வரி வார்த்தைகளை கூட்டடக்கி தாய் நிலத்தை சன்னதம் கொள்ள வைத்த உன்னத கவி எங்கள் புதுவை. உந்த ஒரு நிலம் வேண்டி கோர்த்த கவிகள் வெறும் குந்த ஒரு குடிநிலம், வெறும் சடப்பொருளான மண்ணிற்காக எத்தனை சாவுகள். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கு ஊடகமான மொழிக்காக அம்மைகள் எத்தனை பேர் இருந்தார்கள். அத்தனை பேரும் அழிந்தே விட்டார்கள். இப்படி மூக்குநீர் சிந்தி முட்டை கண்ணீர் வடிப்போரும் விரிந்த இந்த உலகமே மனிதன் வாழ்வதற்காகத்தானே இதில் தமிழருக்கு தனிநாடு வேண்டுமா? இப்படி கேட்போர் இன்றும் இருக்கின்றனர். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றியது தமிழ் என்றார். அந்த முதல் தமிழன் காலெடுத்து நடந்தவை நமது. அவன் மனம் அடைத்து விட்டு கலங்கியிருந்ததா? இப்படி அந்த தமிழ ஆரவாரி போர் எல்லாவற்றையும் சேர்த்து போட்டால் இவர்கள் எழுப்புவதும் எதிரொலிப்பதும் என்ன? சரியாக நிலம் வெடிக்காத நிலக்காலை கொள்ளுதல் பகலா, இரவான உண்மையான சரி, அப்படியே இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உயிர்ப்புடன் பிறந்தவை எல்லாம் போராடுகின்றன. இந்த தத்துவம் இவர்களுக்கு மட்டும் புதைந்து போன செப்பு வீடுகள் ஆனதையே. போராட்டம் பூப்பனைக்கும் வேலையர்கள். இவர்களுக்கு பாடம் பற்றித்த பரவிடாமல் உறுதி சொல்லியாது உரிமை பெற்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும், பார்க்கலாம். தமிழர் தேசம் மன்னிக்கவரும் சில வார்த்தைகள் மட்டும் இங்கே இருந்தவர்களுடைய நன்மைகளை நாங்கள் மொழிமாற்றம் செய்வோம். அங்கே தமிழகம் என்பது கருத்து தமிழர்களுடைய படங்களது தாயகத்தை முன்வைக்கிற ஒரு சொல்லாளர். அங்கே புதுவை அவர்கள் பாவித்த அந்த சொல்லாளர்களை நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவதற்கு தமிழர் தேசம் என அழைக்கிறோம். தமிழர் தேசம் இவர்களுக்கு கனவாக இருக்கலாம், கைகளில் எட்டாத வானமாக இருக்கலாம். போராடும் உங்கள் மக்களுக்கு கையடி மக்களும் காலடி மண்டார், வெட்டி பிடிக்கக்கூடிய தாயும் மனிதான். விரிந்த காலத்தில கும்புடு பூச்சிகளான இவர்களுக்கு ஆப்பிரிக்கா அத்தை விடாகவும் அமெரிக்கா அக்கா விடாகவும் இருக்கலாம். எங்கே இந்த சர்வதேசவாதிகள் அத்தை வீட்டுக்குள்ளே அனுமதியை வெளியேற்றும் பார்க்கலாம். இவர்களுக்கு உலகம் ஒரே கீழையின் கீழ் உணர்ந்துகிறது. ஆனால் பூனை ஒன்றிருந்தாலும் குடியிருப்புகள் வேறு வேறு என்பது இவர்களின் அகராதியில் மட்டும் அச்சடித்து போய்விட்டதா? தமிழர் தேசம் வெறும் மண்ணாகவா இவர்களின் கண்ணுக்கு தெரிகிறது? இந்த மண்ணிற்காலே எங்கள் தலைமுறை பிழைந்து கிடக்கிறது. 3 அடி தோண்டினால் போதுமே நம் 3 அடி நெருப்பு கூடுகள் தயங்கி நிற்கும். இங்கு வீசும் காற்றும் வெறும் காற்று மட்டும்தான். எங்கள் பரம்பரையின் மூச்சின் அதற்கு கலந்திருக்கிறது. இவர்களின் சுவாசத்திற்கு ஏன் தெரியாமல் போகிறது? முற்றத்தின் மீது பலாகத்தை கூறினால் படிவது பால் மட்டும்தான். எங்கள் முந்தையும் உறுதியும் வியர்வையும் ஒப்படைப்பது இவர்களுக்கு மட்டுமே தெரியவில்லை. எங்கள் கோவில் வீதிகள் வெறிச்சோடி கூட வெறும் வெடி மட்டும்தான். யார் சொல்ல? எமது பாட்டன் ராமன் இடம் தெரிவித்து முரடையில் நின்று பாட்டி தன்னை சீதையாக உருவகித்து மனதிற்குள்ளே மாயமான பெற்று நின்ற மண்டலவா? எப்படி எங்கள் தாயினமும் அரபு பாலபேரமும் ஒன்றாக முடியும்? இவர்களுக்கு எல்லைகள் தொல்லைகளாக இருக்கலாம், ஆனால் எல்லாவற்றிற்கும் எல்லைகள் இருக்கின்றனவே. கடலுக்கு நிலமும் நிலத்திற்கு கடலும் எல்லைகள் ஆகும். எங்கள் தாய் நிலத்துக்கு மட்டும் வேதிகள் வேண்டாமா? வெள்ளிக்கிழமை விரத சாப்பாட்டின் பின்னர் சாதி வழங்கிய எண்ணெய் சரிந்து படுக்கிற இன்பம் இருக்கிறது.
இது இங்கன்றி வேறெந்த மண்ணிலும் ஏற்படுமா? தாய் மனிதானே சந்தோஷம். அழகில்லை என்பதற்காக என்னை பெற்ற ஆட்சி எப்படி அடுத்த வீட்டு கிளவியாக முடியும்? அழகானவள் என்பதற்காக அடுத்த வீட்டு கிளவி என்னை பெற்றவர்களாக முடியுமா? வீட்டை உருப்பொழுது ஆட்சிகளை ஒட்டி இருக்கும் சொன்னிருக்கிறதே, அதைவிட சுபம் எதுவுமே இல்லை. சப்த சமுத்திரங்களுக்கும் சொந்தம் கொண்டாடும் சர்வதேசவாதிகளுக்கு மட்டக்களப்பு வாகினி மகிழ்ச்சியார் நைநதி தீரமும் நமது சொல்பவர்களுக்கு நீர்மலை கிளையின் கூட்டு நீரின் உன்னதங்கள் புரியார். மலை அதுதான் என்பதற்காக ஊனமலை போரமலை ஆகிறார்கள் எங்களுக்கு. பாய் விரித்து படுத்துவர்கள் அச்சமுந்தி ஆடி பாடவும் புந்த ஒரு நிலம் வேண்டும், சொந்தமாக வேண்டும். எல்லை போட்ட பிள்ளைகள், இதுதான் எங்கள் குறிப்பு. தேசம், விடுதலை, தவிப்பு, தாகம், தற்கொலை, தியாகம் என புதுவை திட்ட உரைகளத்தில் விறகுண்டை பொருத்தி எடுத்து நெருப்பை பற்ற வைக்க அலுவலர் இங்கு வந்து குறைத்தார் என அச்சம் கொள்ள வேண்டாம். பொத்துவி தொடக்கம் பொலிகண்டி வரையான பேரணி விசாரணைகள் இன்னும் முடியவில்லை. அதுக்குள்ள இவங்கள் மிச்ச பேரையும் அடைமானம் வைக்காமல் விடமாட்டார்கள் போல என நீங்கள் எண்ணுவதும் எங்களுக்கு விளங்காமல் இல்லை. ஆரையும் அம்புட வைக்க இல்லை இந்த அவர் செய்யும் முயற்சி. உங்களை கூட்டி உங்களிடமும் இல்லை இந்த அவர் செய்யும் பயிற்சி. இழப்பேறு இனியும் பலமாய் எழுவோம். நான் தமிழர் இனப்படுகொலையின் அடையாளம். இழப்பின் பலமாய் எழுந்து நிற்க தேசம் என்னும் தலைப்பில் புதுவை கவி சமுத்திரத்தில் மூர்த்தி முத்தெடுத்து புதுவையை நிற்கும் முன்னணியில் முகம் எங்கள் தவவாளர். மொழியே, செம்மொழியே, தமிழே, தாய்த்தமிழே, அமுதே, கடலே, இடதுயிரே, நாம் சிறந்தனில் போற்றியிருக்கும் பேருயிரே, தாயாய் தரணியில் ஏறி நிற்கும் முதல் மொழியே, உயிரானாய் உலகிற்கு முதலானாய் பொங்கு தமிழாய் தேசமெல்லாம் பேரானாய் உரை தலை வணங்கி கொள்கிறேன். தேச புதல்வனை மண்ணிற்காய் வந்தளித்த பாச தாயவளின் நேற்றிய நினைவில் பாதம் தொட்டு பணிவாய் வணங்குகிறேன். ஆண்டவனுக்கும் ஆண்டு அவனுக்கும் முதல் கொடுக்க என்றோர்க்கும் பொருள் மயக்க வந்தோர்க்கும் கனிவான அலுவலகம். தேச புதல்வனை மண்ணிற்காய் வந்தளித்த பாசத்தாயவளின் நேற்றிய நினைவில் பாதம் தொட்டு பணிவாய் வணங்குகிறேன். ஆண்டவனுக்கும் ஆண்டு அவனுக்கும் முதல் வணக்கம். மூச்சாய் பேச்சாய் ஈச்சாய் எங்கள் தேசமெல்லாம் நிறைந்து நிற்கும் வீர கண்மணிகளுக்கு அகவணக்கம். தாய்மண்ணுக்கு கலை வணக்கம். தலைமைக்கும் கவிதொடுக்க நின்றோர்க்கும் பொருள் மயக்க வந்தோர்க்கும் கனிவான அலுவலகம். அடக்கியான நினைத்தோர்க்கு பொங்கு தமிழும் தமிழர் இருப்பை உடைத்தோம் என எதிர்பார்ப்பு கொண்டோருக்கு எழுத தமிழும் ஏகேயும் பிகேயும் கொண்டு எவையடக்க நினைத்தோர்க்கு B2B பொத்துவி தொடக்கம் பொலிகண்டி வரை வெளியில் மறக்காது. அடக்கியான நினைத்தோர்க்கு பொங்கு தமிழும் தமிழர் இருப்பை உடைத்தோம் என எதிர்பார்ப்பு கொண்டோருக்கு எழுத தமிழும் ஏகேயும் பிகேயும் கொண்டு எவையடக்க நினைத்தோர்க்கு பொத்துவி தொடக்கம் பொலிகண்டி வரை வெளியில் மறக்காது. அன்று அடியின் விழிப்பு வரை சென்று மீண்டு வந்த விகிதி பேராய் சொன்னோம். அன்று அடியின் விழிப்பு வரை சென்று மீண்டு வந்த விகிதி பேராய் சொன்னோம். ராணுவமே வெளியேறு, எமது நிலம் எமக்கு வேண்டும், விடவிட எழுவோம், அழிக்க அழிக்க வேறாவோம், குளிர்க்கும் அழைப்பில் நாம் ஆடுவோம். இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? தடை அதை உடையன தமிழர் படை அகிம்சையில் திரட்டதை ஸ்ரீலங்கா என்ற உலகத்து பேரரசுகளை திக்குமுக்காடியதை யாரும் இலங்கையில் மறவர். தடை அதை உடையன தமிழர் படை அகிம்சையில் திரட்டதை ஸ்ரீலங்கா என்ற உலகத்து பேரரசுகளை திக்குமுக்காடியதை யாரும் இலங்கையில் மறவர். அதுதான் இப்போது மழை பெய்தோய வெளிச்செல்லும் புக்கீசன் போய் அதுதான் இப்போது மழை பெய்தோய வெளிச்செல்லும் புக்கீசன் போல் சிசி மழையில புலவி புயலோய வெளிச்சென்ற புக்கீசன் போய் காவல் நிலையத்தில் இருந்து கடவே கிளம்புகிறான் விசாரணையாம்.
காவல் நிலையத்தில் இருந்து கணக்கு கிளம்பினோம் விசாரணையா வேலை இல்லையென்றா வேண்டி உடல் விசாரணை தான் வேலை இல்லையென்றா வேண்டி உடல் விசாரணை தான் கருநாகங்களையே கண்ட இனம் புத்திசலுக்கு சரசரத்துமா என்ன கருநாகங்களையே கண்ட இனம் புத்திசலுக்கு சரசரத்துமா என்ன சரி விஷயத்துக்கு வருகிறேன் தாய்மொழி தினமதே தமிழுக்கு விழா எடுத்து இழப்பே இனியம் பரமாவா என்ற தலைப்படுத்து தாய்மொழி தினமதே தமிழுக்கு விழா எடுத்து இழப்பே இனியம் பரமாவா என்ற தலைப்படுத்து தேசத்தாய் புகழை நாசூக்காய் கவிசொப்ப தேச கவிஞர் அவன் புதுவையின் கவிதை தேசத்தாய் புகழை நாசூக்காய் கவிசொப்ப தேச கவிஞர் அவன் புதுவையின் கவிதையில் புது புரட்சி செய்ய நாம் அனைவர் எழுந்தேங்கி வந்தோம் புது புரட்சி செய்ய நாம் அனைவர் எழுந்தேங்கி வந்தோம் சொத்துழந்து சுகமிழந்து சொந்த பந்தம் தானிழந்து முள்ளிவாய்க்காலில் முழுதுமிழந்து முள்வேலிக்குள் உடந்த முன் நந்திக்கடல் குறுக்கறுத்த வட்டுவாகல் பாலம் தனி சொத்துழந்து சுகமிழந்து சொந்த பந்தம் தானிழந்து முள்ளிவாய்க்காலில் முழுதுமிழந்து நிம்மதியிழந்து நீள நடந்தவரை பொத்திரி தொடங்கி பொடிகட்டி வரையின வென்றோ அடியெடுத்து இழப்பே இனியம் பலவென்றான் ஈழக் கவிஞன் புதுவைவன் புது கவிதை ரத்தினமாய் சொன்னான் இன்றே நடப்பதை என்றோ சொன்னான் போர்க்களத்தில் புரட்சி செய்தவரை கவிதை போதொடுத்து பெரும் புரட்சிகள் செய்தான் புதுவைகள் பல சொன்னான் புது கவிதை ரத்தினமாய் சொன்னான் இன்றே நடப்பதை என்றோ சொன்னான் போர்க்களத்தில் புரட்சி செய்தவரை கவிதை போதொடுத்து பெரும் புரட்சிகள் செய்தான் புதுமைகள் பல சொன்னான் எங்கள் தேசமது காணாது கண்டுவிட்ட காவியத்தை ஆண்டவர்க்கும் மாண்டவர்க்கும் கவிபாடிய மாமணியை எங்கள் தேசமது காணாது கண்டுவிட்ட காவியத்தை ஆண்டவர்க்கும் மாண்டவர்க்கும் கவிபாடிய மாமணியை வெள்ளை கொடியுடன் சென்றவரை சாகரித்தது வீரமனில் வெள்ளை கொடியுடன் சென்றவரை சாகரித்தது வீரமனில் பகையே நீதந்த இழப்பே இனியம் பலமாய் எழுந்து நிற்போம் பகையே நீதந்த இழப்பே இனியம் பலமாய் எழுந்து நிற்போம் தேசத்தை காதலித்தவன் தேசமெங்கும் கவியானான் தேசத்தை காதலித்தவன் தேசமெங்கும் கவியானான் தமிழர் தேசத்தின் கவி சக்கரவர்த்தி எட்டியபுரத்து விட்டாசு கவிஞனையே பட்டியலில் விங்கியவன் தமிழர் தேசத்தின் கவி சக்கரவர்த்தி எட்டியபுரத்து விட்டாசு கவிஞனையே பட்டியலில் விங்கியவன் புதுவை என்ற பேரறிஞன் சொல்லும் வைர வரிகளிவை புதுவை என்ற பேரறிஞன் சொல்லும் வைர வரிகளிவை இழந்து போனவனுக்கு வாழ்க்கை துயரம் எழுந்து நடப்பவனுக்கு எல்லாமே மதுரம் துயரம் அழுவதற்காகவல்ல எழுவதற்காக என்று எழுதி இழப்பே இனியம் பலவென்றான் தேசத்தை காதலிக்க கற்றுக்கொள் பெற்ற தாய் சுமந்தது 10 மாதம் நிலம் சுமப்பது நீண்ட காலம் அன்னை அடியில் கீழிறங்கி அடுத்த அடியை நினைத்தது தேசத்தின் நெஞ்சில்தானே இறுதியில் புதைத்தோ எரித்தோ எருவாவது தேசத்தின் மடியில்தானே நிலமளந்து போனால் இனமடிந்து போகும் ஆதலால் தேசத்தை காதலி என்றான் என் தேச கவிஞன் புதுவை நிலத்தை காதலிப்பதா எப்படி என்று சிசி நீ என்னை கேட்கிறாய் நிலத்தை காதலிப்பதா எப்படி என்று சிசி நீ என்னை கேட்கிறாய் தமிழனே தாய்மடியில் நீ புரண்டவில்லை அன்னை மன்னரை அன்பு செய்யவில்லை தாயகத்தை காதலிக்கவில்லை அதனால் தானே 6 கோடி தமிழர் இருந்தும் உனக்கென்று ஒரு வீடு கிட்டவில்லை அகதியாக எத்தனை தெருக்களில் அலைகின்றாய் இரவற்றினை என்றும் படுகின்றாய் மூக்கு சிலர் கூட பயந்து பேச்சிழந்து கிடக்கிறாய் பகைகளின் பாதைகளுக்கு கூட பூஜை செய்கின்றாய் குடங்கி நீ கூடலாகி போனாய் தாயகத்தை காதலித்து தமிழனே உன் மேனியில் இருந்து பன்னீர் விசிறும் நரைத்த வயிறு கூட கறக்கும் 1000 கோடி சூரிய பிரகாசம் உன் கண்ணில் இருந்து வீசும் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடிக்குள்ளேயும் இளம் கசிந்து நீர் ஊறும் கீரிமலை கேணியை யாரிடமோ கொடுத்துவிட்டு தேசத்தை காதலிப்பது எப்படி என்று இழந்திருக்கிறாய் கீரிமலை கேணியை யாரிடமோ கொடுத்துவிட்டு தேசத்தை காதலிப்பது எப்படி என்று இழந்திருக்கிறாய் இழப்பே நீயம் பலமாவாய் புதுவை கவிஞரின் புயலான கவியுடன் தேசத்தை நாம் காதலிப்போம் தேசம் என்றாய் தேசம் என் சக்தி தேசம் என் மூச்சு வேறொரு வீட்டில் விருந்தாளியாக பட்டு வேட்டியுடன் இருப்பதை விட சொந்த வீட்டில் கோவணத்தில் இருப்பதே சுகம் மட்டக்கிழப்பு மணியின் தமிழே திருவோணமலை அழகின் சிகரம் நிலத்தின் முளைய நிமிர்ந்த கோடேசர் மலைக்கு பின்னே சூரியன் வானில் பூசும் தம்பல காமத்தின் நெல்வயல்களில் வெட்டி அடுக்கிய சூட்டின் வாசம் மூக்கு நுனியை முத்தமிடும் போது நாக்கில் நீர் ஊறும் பச்சையரிசி சோறு படுசி பண்புலத்து தயிருக்கு ஏது நிகர் கன்னி மண்ணுக்கு ஏது குறை கொம்பு தேரும் பாலைப்பழ காலத்து பன்றி கொழுப்பும் நந்திக்கடல் நண்டும் உண்டு மகிழ்ந்தவனுக்கு உண்மையையும் வங்க வருகின்ற
கடல் மாதோட்ட உங்களது என்ற தேவார பாட்டை பாலாவியின் கரையில் பாடு. காற்றில் கலந்து உலகெங்கும் உலாவரட்டும் தேசத்தை காதலிப்பவர். இழப்பே இனிய பலமாக தேசத்தை காதலிப்பவர். உடல் மீறி இதை போட்டால் உணவின்றி வரமாகும். கடல் மீது வலை போட்டால் கரை என்றும் மீனாகும். இவளின் செயலியை பற்றி இதா ஒருவன் தெரிவில் இருக்கின்றான். இவளின் செயலியை பற்றி இதா ஒருவன் தெரிவில் இருக்கின்றான். பார்த்துவிட்டு படுத்துறங்குவனே நீட்டி படு. உனக்கு நெருப்பு மூட்டி கொடுத்த அவனுக்கு வசதியாயிருக்கட்டும். பார்த்துவிட்டு படுத்துறங்குவனே நீட்டி படு. உனக்கு நெருப்பு மூட்டி கொடுத்த அவனுக்கு வசதியாயிருக்கட்டும். உன் ரோச நரம்பை யாருக்கு விட்டுவிட்டு பேசாமல் கிடக்கிறாய்? உன் ரோச நரம்பை யாருக்கு விட்டுவிட்டு பேசாமல் கிடக்கிறாய் என்று கோபக்கல்லுடன் கவியால் கேள்வி தொடுத்தான் கவிப்பேரரசன் புதுவை. ஊர் பிரிந்தோ ஏதும் எடுக்கவில்லை. அகப்பட்ட கொஞ்சம் அரிசி பருப்பு 2 பாய் இருமல் மருந்து மனைவியின் மாட்டுடுப்பு 3 காற்று போய் கிடக்கின்ற மிதிவண்டி காணி உறுதி அடையாள அட்டை அவ்வளவை புறப்பட்டு விட்டோம். இப்போது உணர்கிறேன் உலகின் தாளாத துயரது ஊரிழந்து போதல்தானே. புதுவைவர் வரிகளை புலம்பெயர்ந்தவர்களிடம் கேளுங்கள். ஊரிழந்த துயரத்தை உள்ளூர உழைப்பார்கள். ஏனெனில் நிலமற்று அல்லப்படும் அவர்களை பெரும் துயரம். கால நதிக்கரையில் கால் நடைந்தவாறு நீள நடந்து கலைஞர் சுவடுகளை கவிதைகளாக்கிய புதிய விதிகளில் பிறப்பில் புது கவிதைகளில் வேண்டியவை நிலைக்க வேண்டாதன அணிய எஞ்சியவற்றில் உயிர் வாழும் ஈழத்து கவிஞன் புதுவைவன் எண்ண கிடக்கைகள் சுத்துமாத்துகளுக்கும் சாணக்கியர்களுக்கும் வெள்ளளவும் புரியாது. வேண்டியவை நிலைக்க வேண்டாதன அணிய எஞ்சியவற்றில் உயிர் வாழும் ஈழத்து கவிஞன் புதுவைவன் எண்ண கிடக்கைகள் சுத்துமாத்துகளுக்கும் சாணக்கியர்களுக்கும் வெள்ளளவும் புரியாது. இளம் தொட்டு நீள கவி செய்தான். களம் தொட்டு வீர வரி சொன்னான். இளம் சொன்னான், போர்க்களம் சொன்னான், யுத்தம் சொன்னான், தமிழர் நிலத்தில் ரத்தம் சொன்னான், ஈழ வளம் சொன்னான், எரியவன் பலம் சொன்னான், நடைமுறை காட்டில் விடல்நிலை பௌத்த குடியேற்றம் சொன்னான், வெள்ளரசு மரம் சொன்னான், மணியெல்லா புத்தர் சிலை சொன்னான், வீட்டு முற்றத்தில் விகாரை சொன்னான், ஆரிய குலம் சொன்னான், ஆரியன் வருகை சொன்னான், பிரித்தோதும் சத்தம் சொன்னான், கயவர் துரோகம் சொன்னான், வீரர்கள் விழுநிலை சொன்னான், நிலம் இழந்த கதைகள் சொன்னான், நிம்மதி இழந்த வாழ்வு சொன்னான், துரோகத்தின் துறங்கள் மணியாய் சொன்னான், துச்சாளர் கூட்டம் அணியாய் சொன்னான், எல்லாம் சொன்னான், எளிதாய் சொன்னான். இவன் சொன்ன வரிகள் எல்லாம் இழந்த தேசம் அதை உணர்வோடு இருக்க உரம் சேர்க்கும். இளம் தொட்டு நீள கவி செய்தான். களம் தொட்டு வீர வரி சொன்னான். இளம் சொன்னான், போர்க்களம் சொன்னான், யுத்தம் சொன்னான், தமிழகத்தின் ரத்தம் சொன்னான், இல்ல வளம் சொன்னான், எரியவன் பலம் சொன்னான், அடர்நிலை காட்டில் விடநிலை பௌத்த குடியேற்றம் சொன்னான், வெள்ளரசு மரம் சொன்னான், மலையெல்லாம் புத்த சிலை சொன்னான், வீட்டு முற்றத்தில் விகாரை சொன்னான், ஆரிய குலம் சொன்னான், ஆரியன் வருகை சொன்னான், பிரித்தோதும் சத்தம் சொன்னான், கயவர்கள் துரோகம் சொன்னான், வீரர்கள் விழுநிலை சொன்னான், இளமுழந்த கதைகள் சொன்னான், நிம்மதி இழந்த வாழ்வு சொன்னான், துரோகத்தின் துறங்கள் மணியாய் சொன்னான், துச்சாளர் கூட்டம் அணியாய் சொன்னான், எல்லாம் சொன்னான், எளிதாய் சொன்னான். இவன் சொன்ன வரிகள் எல்லாம் இழந்த தேசம் அதை உணர்வோடு மிக்க உரம் சேர்க்கும். இறுதியாய் சில வரிகள்: அழித்தவனை அரவணைக்காதே, படித்தவனை பல்லக்கில் சுமக்காதே, முள்ளிவாய்க்கால் கண்ணியை கிஞ்சித்தும் மறவாதே, மறக்க முடியாத மன்னிக்க முடியாத பதிவதனை. அழித்தவனை அரவணைக்காதே, படித்தவனை பல்லக்கில் சுமக்காதே, முள்ளிவாய்க்கால் கண்ணியை கிஞ்சித்தும் மறவாதே, மறக்க முடியாத மன்னிக்க முடியாத பதிவதனில். கைதிகள் காணாமல் ஆக்கப்பட்டோர், எரிக்கப்பட்டவர், உயிருடன் புதைக்கப்பட்டவர், சரணடைந்து சாகடிக்கப்பட்டவர், அங்கங்களை இழந்தோர், அனாதைகள் எல்லாம் சேர்த்து தேசம் இழப்பில் கண்டவை பெருவெளிதான். கைதிகள் காணாமல் ஆக்கப்பட்டோர், எரிக்கப்பட்டவர், உயிருடன் புதைக்கப்பட்டவர், சரணடைந்து சாகடிக்கப்பட்டவர், அங்கங்களை இழந்தோர், அனாதைகள் எல்லாம் சேர்த்து தேசம் இழப்பில் கண்டவை பெருவெளிதான். பெருவெளியை வழியாக்கி இழப்பை இனியம் பலமெனக் கொள்வோம். பெருவெளியை வழியாக்கி இழப்பை இனியம் பலமெனக் கொள்வோம். இன்னும் உரமான கால்களால் உணர்வோடு நடப்போம். இன்னும் உரமான கால்களால் உணர்வோடு நடப்போம். ஆண்டவர் அவரானை அரணாக இருக்க மாண்டவர் ஈகத்தால் தேசம் அது வெளியட்டும். ஆண்டவர் அவரானை அரணாக இருக்க மாண்டவர் ஈகத்தால் தேசம் அது வெளியட்டும். வாய்ப்புக்கும் வாய்ப்பு நன்றி. அடுத்து தமிழ்மொழிகள் தளத்தில் தவிர்க்க முடியாததாய் துடிப்பிடிக்கும் முன்னணி ஆசிரியர் எங்கள் முதுசப் ஆங்கிலேய செல்வி.
வணங்கி தாய்மொழி புகட்டிய பேராசான்களே, தாய்மொழி புகட்டிய பேராசான்களே, தாய்மொழி கழிந்தும் அவை அன்பர்களே, இழப்பி இனி பலவொன்று இனிது நவிழ்ந்திடும் கவி அரங்கத்தின் தலைமை கவியை, புதுவையின் கவியை புது வெறுகுடன் பகிர்ந்து இளம் கலைஞர்களை உமை வணங்கி, புதுவையின் கவியை புது வெறுகுடன் பகிர அவையில் வந்த இளம் கலைஞர்களே உமை வணங்கி, புதியதொரு அரங்கம் இது கவி அரங்கில் புதியதொரு அரங்கம். இழப்பை நாடி அதற்கு இதயம் அளித்து, இழப்பை நாடி அதற்கு இதயம் அளித்து, புத்துணர் ஊட்டி புதுத்தெளிவேற்ற, புத்துணர்வு ஊட்டி உமக்கு புதுத்தெளிவு ஏற்ற புதுவை வரிகள் அல்ல, அவை வைர வரிகள். எவ்வாய் பாட்டால் இயம்பிட துணிந்தோம், புதுவை வரிகளை எவ்வாய் பாட்டால் இயம்பிட துணிந்தோம். பார்வையற்ற குருடராய் பகலும் இருட்டாக, நாம் பார்வையற்ற குருடராய் பகலும் இருட்டாக பாறை வரமாக மலர்த்த உணர்வுகளிடையே தேடல் எதை? தியாகம் அது இங்கும் இல்லை. நேர்மை நீண்ட நாள் தொலைந்து, சத்தியம் சற்றும் இல்லை. கருத்து சுதந்திரம் காலவதியாச்சு. மீறி கவித்தால் மிக அண்மையில் காலம், இதில் இங்கு மீறி கவித்தால் மிக அண்மையில் காலம். இந்த தொடர்கதையின் ஒரு துடுப்பாக இழப்பே இனி பாலமாய் என இதயத்தில் வெடித்த நிருமாந்த எண்ணம், தலைமை கவியின் இதயத்தில் வெடித்த நிருமாந்த எண்ணம். புதுவையின் கவியை ஒரு முறை நாட நாம் மறந்த இழந்த காண தவித்த புதுவையின் கவியை ஒரு முறை காண தவிப்போடு அதனுள் அந்த கவி வாசலில் தவிப்போடு நுழைந்து இழந்து போனவனுக்கு வாழ்க்கை துயரம், எழுந்து நடப்பவனுக்கு எல்லாமே மதுரம். இது நான் சொன்னதல்ல, புதுவை சொன்னது. எழுந்து நடப்பவனுக்கு எல்லாமே மதுரம், இழந்து போனவனுக்கு வாழ்க்கை துயரம். துயரம் அழுவதற்காக அல்ல, எழுவதற்காக என்ற சிம்ம கவியின் தவிப்போடு அவன் கவி புதையலில் கருத்துடன் சில துளி நேரங்கள் நீந்தி தேடி எடுத்த முத்தில் இருந்து முழுமையான வரிகளை இந்த நிகழ்வு எப்பொழுது முடியும் என்ற தவிப்போடு இங்கு அவைகளில் குழுமி கவி வரிகளை நுகர்ந்து உமக்கு தெவிட்டா அவை இந்த கவி வரிகளில் புதுவையே உன்னிடம் சில வேண்டுகோள். உன் சிம்ம குரல்கள் காதில் ஒலிக்கின்றன. உன் கவி வரிகளை நாம் மேடையில் பேசிய நாட்கள் நினைவுக்கு வருகின்றன. ஆனால் உன்னிடம் நான் திருடுகின்றேன். எதுவென்றால் உன் வரிகளை முழுமையாக சொல்வதற்கு அச்சம் காலன் அருகில். உன் வரிகளை முழுமையாக பகிர்ந்திட அச்சம் அவையோ முகத்தில் எப்பொழுது முடியும் என்ற ஏக்கம். அதனால் உன் கவிதை சில வரிகளை நுகர்ந்து அவை பகிர்ந்து நான் உரைத்திடுவேன் கவிப்பிதழை. தவிப்பில் புத்தகத்தில் நுழைந்த நான் தாகத்துக்கு பன்னீர் தேடினோம். காணல் நீரே கண்ணுக்கு தெரிந்தது. இதுதான் தமிழன் நிலைமை. ஒரு கவிஞன் காலத்தின் பதிவு, அவன் காலத்தை அடையாளப்படுத்தும் சிம்ம சொற்கணம். தமிழனே தாகத்துக்கு தண்ணீர் தேடினோம். காணல் நீரே கண்ணுக்கு தெரிந்தது. இன்று வரை புதுவையின் வரிகளில் சில வரை கருத்துக்காய் இடையில் நுழையும். புதுவையை உன்னை மீண்டும் கேட்டு அமைதி குஞ்சுக்காக அடி வைத்திருந்தோம். கூட்டுக்குள்ளேயே எல்லாம் கூழாகி போனது. அமைதி குஞ்சுக்காக அடி வைத்திருந்தோம். கூட்டுக்குள்ளேயே எல்லாம் கூழாகி போனது. பறந்து வந்த பருந்து பின்னிருந்து வைப்போம். எச்சத்தையும் தலை விட்டு விட்டு எழுந்து போனது.
வீசினர். அழகிய கனவு கலைந்து விடுவன, அழகிய கனவு கலைந்து விடுவென்று விடுமூடி கிடந்தோம். கனவு நிற்படவில்லையே. பிச்சை வாங்குவதற்கு பேரா பேச்சுவார்த்தை. முச்சை அறுத்து விட்டது இனி நூலை விட்டு கொடுத்தாலும், முச்சை அறுத்து விட்டது இனி நூலை விட்டு கொடுத்தாலும் பட்டம் ஏறாது, நம் பட்டம் ஏறாது. மேடைக்கு புதிய நடிகை வந்தார். நல்ல நடிப்புடன் நாடகமாடினார். கலையிட்ட கலை படைப்பு என்பதால் பெரிய படிப்பு காலியின் பொய் வேடம் நீண்ட காலத்துக்கு நிலைக்கவில்லை. இடைவேளையுடன் திரை விழுந்தது. ஈழத் தமிழர் ஏமாளிகள் என்ற கதை திருத்தி எழுதப்பட்டதை அவர்கள் தெரிந்து கொள்ளவில்லை. இனி அமைதிக்கு வந்த அன்னப்பறவை குண்டு சுமந்து வந்து கொட்டட்டும். விடுதலை நாட்டில் குருதி நீதித்தான் விளையும் என்றால் ரத்தம் சிந்துவதற்கு என்ன பெயர் தெரியுமா? வரலாற்று கடமை. உயிர் விலை கொடுத்துத்தான் உரிமை பெற முடியுமானால் சாவுக்கு என்ன பெயர் தெரியுமா? தலைமுறைக்கான விலை கொடுக்கும். நேற்று பேச்சென்ற போது பெருமைப்பட்டவனே இன்று போரென்ற போது மட்டுமே பேசாமல் கிடக்கின்றார். உலக பரப்புக்கு ஒதுங்கி வாழும் தமிழருக்கு வேறுள்ள ஒரு விளைநிலம் வேண்டும். அது தமிழர் பிரதேசமாக அமையட்டும். முகவரியற்ற நாடோடி கூட்டமாக தமிழன் முகவிழந்து போகக்கூடாது. முகவரியற்ற நாடோடி கூட்டமாக தமிழன் முகவிழந்து போகக்கூடாது. நிமித்த வாழ்வு வேண்டும், அது இங்கேயே முளை கொள்ளட்டும். நிமித்த வாழ்வு வேண்டும், அது இங்கேயே முளை கொள்ளட்டும். தாய்மொழி தினமதில் தமிழர் விழிப்புற்று தேசத்தில் எவருக்கான அடையாளம் வந்து நிலைத்திட புதுமையுள் நுழையுங்கள். அவன் பொன்பெறை சுவையுங்கள். எவரு ஈழ மக்கள், எவரு பிரதேச மக்களுக்காய் அவன் சொன்ன வார்த்தைகள், ரத்தம் தோய்ந்த மையினால் அவன் எழுதிய வசனங்கள், அவை உங்களை எழுப்பும். நீங்கள் இந்த தேச விடிவிற்காய் உழைப்பீர்கள் என்று கூறி உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி அம்பேச்செல்வி. அடுத்து தற்கொலை எனும் தலைப்பில் முன்னணியின் முகவரியாய் மாங்குளம் தந்த மனிதன் நாவலிக்கும் தமிழுக்கும் எமையான தலைமகனுக்கும் அவன் கவி பாவோது வழிதந்த பெருமை கிழவனுக்கும் கவியரங்க திறமைக்கும் கற்றறிந்து தமிழ் சுவைக்கும் போற்றமலை நல்வணக்கங்கள். தற்கொலையாளர்கள் இதுதான் தலைப்பு. அடிமுடி அழிவு முடியாத அற்புதம். தற்கொலையாளர்கள் சாவுக்கு தேடி குறித்த சரித்திரம். கந்தகத்தினை மேனியில் கட்டிய சந்தனம். வீதி உலாவுக்காக வெளியில் வராத விக்கிரகம். உயிர் மூச்சை ஊதிவிடும் நலம். அடிமுடி அறியாத அற்புதம். சென்றலும் புயலும் சேர்ந்ததான கிழமை. இவர்களை எழுதத் தொடங்கினால் எந்த வழியும் தோற்று போய்விடும். வார்த்தைகள் வறுமையடையும். உளவியலாளர்கள் உள்ளே வந்தாலும் வெறும் கையோடு தான் வழியில் திரும்புவார்கள். அடுத்த வார்த்தை வராது. சித்திரக்காரர்களும் தீப்பிழம்பைத்தான் திருத்த முடியும். சித்திரக்காரர்களும் தீப்பிழம்பைத்தான் திருத்த முடியும். பக்கத்தில் இருந்து பழகியவர்கள் கூட குறிப்புகள் மட்டும்தான் கூற முடியும். பக்கத்தில் இருந்து பழகியவர்கள் கூட குறிப்புகள் மட்டும்தான் கூற முடியும். ஆடு தோண்டினாலும் மூலவே தெரியாது. ஆடு தோண்டினாலும் மூலவே தெரியாது. சமுத்திர நீரை அகப்பையில் அள்ள முடியாது. ஓடும் முகனை ஏழியில் வைத்து எட்ட முடியுமா? எதிரியின் எந்த வலுவும் இறுதியில் இவர்களிடம் சரணடையும். கடைசி நொடி வரை சிரித்தபடியே தீர்வார். கடைசி நொடி வரை சிரித்தபடியே தீர்வார். மறுநாள் வெடுத்த செய்தி வெளிவரும் போது ஜாதகமும் சோதிடமும் தங்களுக்கு தாங்களே தீமூட்டிக் கொள்ளும்.
காலால் நடந்து வாயால் நுழைந்து கையால் தலை வாரி கொண்டு எல்லோரையும் போலவேதான் இவர்களும் உள்ளே எரியும் விடுதலை தனல் மட்டும் வேறுபட்டது. உயிர் பூவை கிளி எறிந்து விடுதலைக்கு விலை கொடுக்கும் வித்தியாசமானவர்கள். கிட்ட நெருங்க முடியாத இலக்குகளை கூட தொட்டு அசைத்துவிடும் துணிச்சல் இவர். முதுகில் வேர்க்குரு போட்டாலே 300 மருந்து தேடும் உலகில் சாவை தம் தோள்களில் சுமந்து நொடிகளை கணக்கிட்டு நகரும் மூலங்கள். காற்றிலும் நீரிலும் இவர்கள் கிடக்கும் போது காற்றுக்கும் வெறுக்கும். இவர்களுக்கு சூரியன் கைகளுக்கு எட்டும் தூரம்தான். பசுவின் சமுத்திரம் உடற்பால் ஆரம்தான். தெற்கொடியாளர்கள் தலைவனின் தலை வாரிவிடும் புயல்கள். தாயை நேசிக்கும் அளவிற்கு தலைவரையும் நேசிப்பவர்கள். தாய் இடத்தை மட்டுமே யாசிப்பவர்கள். ஆகியும் அடுத்த கணம் பற்றிய அச்சம் இவர்களின் அகராதியில் அச்சிடப்படவில்லை. ஜூலை 5 கருமைக்கும் பெருமை சேர்த்த நாள். சிறுத்தை ஒன்று முதல் கரும் சிறுத்தையாகிய நாள். நெல்லியடியில் சொல்லியபடி நெற்றியடி அடித்து புதிய வரலாறு எழுதப்பட்ட நாள். எல்லாம் சரி. வடமராட்சி எமது கட்டுப்பாட்டில். கொழும்புக்கு செய்தி அனுப்பியவனின் வாய் மூடமுடன் சதைப்பறைகள் திணிந்த நாள். சாவு நேரே ஓடி வந்து முகத்தில் சந்திக்கும் என்று எதிரி எப்படி எதிர்பார்த்திருப்பான்? உயிராயுதம் வலுவானது. தற்கொலையாளர்கள் தேவை அறிந்து செல்பவர்கள் அன்று. சாவை தினம் சந்திப்பவர்கள் அன்று. இவர்கள் வசந்தம் தழுவாத கொடிகளும் முகில்கள் முத்தமிடாத வேலை முகடுகளும் அல்ல. இதையும் இருப்பானவர்களும் அல்ல. பையாய் விழும் நெஞ்சுக்கும் பாகாய் இனிக்கும் வாழ்க்கைக்கும் உரிமையாளர்கள். வெடித்த பின்னரும் இவர்கள் எல்லோரும் வெடித்ததற்கு வருவதில்லை. சுவரொட்டியில் சிரிப்பவர்கள் சிலதான். நடுகள் நாயகர்கள் ஆகும் வாய்ப்பும் எல்லோருக்கும் வாழ்த்திடப் போவதுமில்லை. கல்லறை கூட இல்லாத காவியமாய் வாய்விட்டு சொல்லியலும் வாய்ப்பும் இல்லாமல் சிலருக்கு வெளியே தெரியாத வேரின் வாழ்வு. பலருக்கு மரணம் வாழ்வின் முடிவு. தற்கொலையாளரின் ஜனனம் மட்டும் மரணத்தில் தான் ஆரம்பம். கால நதியில் இவர்கள் ஓடி கரைய மாட்டார்கள். மற்றவர்களுக்கு இனி என்ன செய்வதென்று தலைவடிக்கும் போதுதான் இந்த சுகந்த ஊதுபத்திகள் உடல் வெடித்து சிதறுவார்கள். ஊரறியாமலே உண்மைகள் விளங்கும். ஒரு பெரும் சரித்திரம் உண்மையாய் விளங்கும். வேருக்கு மட்டும்தான் விடுதலை புரியும். வெடிமருந்து ஏற்றிய வேர்களை தெரியும். ஊரறியாமலே உண்மைகள் விளங்கும். ஒரு பெரும் சரித்திரம் உண்மையாய் விளங்கும். வேருக்கு மட்டுமே விடுதலை புரியும். வெடிமருந்து தேற்றிய வேர்களை தெரியும். பூகம்பத்தை போத்தலில் அடைத்தது போல வந்த வரிகளில் வென்ற வரிகளை வை. பூகம்பத்தை போத்தலில் அடைத்தது போல வந்த வரிகளில் வென்ற வரிகளை வை. தற்கொலையாளர்களுக்கு காணிக்கை என்ன? கண்ணீரா? கல்லறையா? இல்லை, எதுவுமே இல்லை. நெஞ்சில் நினைவே நெடிய கோபுரம். தற்கொலையாளர்கள் அடிமுடி அறிய முடியாத அற்புதம். கொண்ட லட்சியம் கொண்டிடாதங்களின் கொள்கை வீரரின் காலடி தனிலே நின்று கொண்டொரு சத்தியம் செய்கின்றோம். நிச்சயம் நாளை தமிழ் தேசம் காண்போம். கொன்ற லட்சியம் கொண்டிடாதங்களின் கொள்கை வீரரின் காலடி தனிலே நின்று கொண்டொரு சத்தியம் செய்கின்றோம். நிச்சயம் நாளை தமிழ் தேசம் காண்போம். நன்றி, வணக்கம். அடுத்து விடுதலை எனும் தலைப்பில் இப்போ விடுபட்டார் காலம் முன்னணிக்குள் முயன்று முன்னோரும்
முன்னிலைப்படுத்துங்கள் இளவல் சுதர்ஷன். தலைவணங்கி தமது விடுதலை பயணத்தில் பல்வேறு துரோகங்கள் பல்வேறு துயரங்களை சந்தித்த நமது பயணத்தினுடைய புதுவை ரத்னதுரையுடைய கவிதைகளை இங்கு படிக்கலாம் நினைக்கின்றேன். ஊரங்கும் உயர்ந்துள்ள கற்பக விருட்சங்களே, ஊரங்கும் உயர்ந்துள்ள கற்பக விருட்சங்களே, கண்திறங்கள் வீசும் காற்றெல்லாம் தலை சாய்த்து, வீசும் காற்றெல்லாம் தலை சாய்த்து, தாளம் போடுவதை நிறுத்தி கசத்தி வருக உரம் பெற்ற வைர உடலாகும், உரம் பெற்ற வைர உடலாகும். குனியோவென வரலாறு உமக்குண்டு, குனியோவென்னும் வரலாறு உமக்குண்டு. பகைவனுக்கு இதனை உணரச் செய்வீர், பகைவனுக்கு இதனை உணரச் செய்வீர். கோடி படைகள் நிமிர்ந்த தேசம் இது, குனியோவென மன உறுதி என. கோடி படைகள் நிமிர்ந்த தேசம் இது, குலையாமென மன உறுதி என. படனிகளும் வரிசை கொள்க, புயலுக்கு அசையாத படைகளே, தமிழர் தேசத்து தருக்களே. புயலுக்கு அசையாத படைகளே, தமிழர் தேசத்து தருக்களே. கடுக்கு வாழேந்தி களத்தில் இறங்குக, கடுக்கு வாழேந்தி களத்தில் இறங்குக. ஊர் புகுந்த பகையே உனக்கு ஒன்றுரைப்போம், ஊர் புகுந்த பகையே உனக்கு ஒன்றுரைப்போம். விரட்டை நாயின விரட்டி சுடுகுழல் மேலியாய் சுற்றி வளைத்து கூட்டுக்குள்ளே இழுத்துச் சென்றாய், ஒப்புதலின்றி உள்ளே கொண்டு சென்றாய். அவர்கள் அப்பாவிகள் அல்ல அமுக்க வெடிகள், அவர்கள் அப்பாவிகள் அல்ல அமுக்க வெடிகள். கோர பெண்களின் கூற மரியாது, கோர பெண்களின் கூற மரியாது. உன் பாதத்தில் வந்து பணிந்தனராம் சிலர், இவர்கள் உன் விசுவாசிகள் அல்ல, இவர்கள் உன் விசுவாசிகள் அல்ல, அடி வருடிகள். சாகும் வரை சிம்மாசனம் தமக்கு என்றிருப்போர், சாகும் வரை சிம்மாசனம் தமக்கு என்றிருப்போர். ஆங்கிலேயர் காலத்திலிருந்தே அடங்கி போகும் பயிற்சி எடுத்த பரம்பரையினர். நீ நச்சு விளக்கு என்று அந்த வீட்டுக்குள்ளே விளங்கவில்லை. வெண்தாமரை மலர்கள் ஆரிய குலத்திலும் மலர்ந்துள்ளதாமே, வெண்தாமரை மலர்கள் ஆரிய குலத்திலும் மலர்ந்துள்ளதாமே. நீளக்கயிற்றில் கால்களை கட்டி ஆடவிட்டுள்ளாய், பெருவாழ்வு கைவரப் பெற்றுள்ளதாய். எம்மில் சிலர் பொச்சடிக்கின்றனர், உன்னை நச்சுப்பட்கள் கலற்றிய நாகபாம்பு என எம்மில் சிலர் தொட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். ஆமைக்காரன் நல்லவன் இப்படி இருப்பான தெரிந்தால் எப்போதே வந்திருக்கலாம். ஆமைக்காரன் நல்லவன் இப்போது இருப்பான தெரிந்தால் அப்போதே வந்திருக்கலாம். அன்பாக பழகினால் அவனும் மனிதன்தானே. காற்றோடு காற்றாக கலந்து இந்த கதைகளும் எழுந்துதான் வருகின்றன, காற்றோடு காற்றாக கலந்து இந்த கதைகளும் எழுந்துதான் வருகின்றன. விடுதலையின் விலாசம் அறியாது இன்னும் சிலர் நமக்குள்ளே இருக்கலாம், விடுதலையின் விலாசம் அறியாது இன்னும் சிலர் நமக்குள்ளே இருக்கலாம். வீட்டுக்கு திரும்புவதை விடுதலை என்று வந்து வாசலில் இருக்கின்றனர். புரதான வாழ்வின் பெருமை அறியாது நிவாரண வரிசையில் நிற்பதே தொழிலென எட்டியுதைக்கும் கால்களுக்கு முத்தமிட்டபடி புத்துயிரில் சிலர் உன்னை பார்த்து புன்னகைக்கலாம். சிங்க கொடியை நீ ஏற்றும் போது நந்தி கொடி ஏற்றும் 4 பேர் இல்லை என்றால் நினைக்கின்றாய். சிங்க கொடியை நீ ஏற்றும் போது நந்தி கொடியை ஏற்றவும் 4 பேர் இல்லை என்றால் நினைக்கின்றாய். கூப்பிட்டு அழைத்தாவது கொடியை ஏற்றுவோம், கூப்பிட்டு அழைத்தாவது கொடியை ஏற்றுவோம். வானவம் வசமென்று வாழ்த்தி பாடிய சிலரை இங்கு காணவில்லை சந்தன கவிஞர்களே. வானவம் வசமென்று கவி பாடிய இங்கு சிலரை காணவில்லை சந்தன கவிஞர்களே. உனக்கு வந்தனம் பாட வந்திருப்பார்கள், வாசலில் நிற்க வைக்கவும். அவர்கள் பாடநூல் அச்சிரட்டும் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசுவதற்கு ஆட்கள் இல்லை என்ற கவலையுடன் கழிந்து பட்டிமன்றம், கவியரங்கம், சொற்பொழிவு
கண்ட இடத்தில் பிள்ளை பெறும் வித்தையை உமக்கு சொல்லித் தந்தது யார்? பலிகா. போவதெல்லாம் பொய்யாக இருந்து விட்டா பலிகாமம் பூந்தீர். பொழுவதெல்லாம் பொய்யாக இருந்து விட்டா பலிகாமம் பூந்தீர். உள்ளே செல்ல வரிசையில் நின்ற சிலர் வெளியே வந்தவர்களை பார்த்து விசிலடித்தார்களாம். பாட்டு கேட்கலாம், படம் பார்க்கலாம், தடுப்பாலின்றி தண்ணி அடிக்கலாம் என்றபடி சிலர் சென்றாராம். வெட்கம் கெட்டவனுக்கு எப்படி விடுதலை விளங்கும்? வெட்கம் கெட்டவனுக்கு எப்படி விடுதலை விளங்கும்? பற்றியிருந்த நெருப்பில் குளிந்து சுற்றி வளைப்பில் சிக்குண்டு நமது கதை முடிந்து போனதென்றால் பகைவனோடு வலிகாமம் போனீர். பற்றியிருந்த நெருப்பில் குளித்து சுற்றி வளைப்பில் சிக்குண்டு நமது கதை முடிந்து போனதென்றால் பகைவனோடு வலிகாமம் போனீர். எனக்கும் என் பிள்ளைக்கும் முடியுமானால் உறவுக்கும் எனது வயது வரை நடக்காமல் காணக் கழிந்தால் அதுவே போதும் என விடுதலை என்ன விடுதலை யாருக்கு வென்றும்? பாடும் பழச்சோறும் பாடும் பரப்பும் நாடும் கிடைக்குமெனில் நமக்கவே போதும் என்றெண்ணி போனவருக்கு ஒன்றுரைப்போம். பாடும் பழச்சோறும் பாடும் பரப்புவை நாடும் கிடைக்குமெனில் நமக்கு அதுவே போதும் என்றெண்ணி போனவருக்கு நாம் ஒன்றுரைப்போம். அடிமைத்தனத்தை அற்புதம் என்று பதிகம்பாடி பல்லக்கில் சுமக்கவா அதிகம் விரும்பினீர். அடிமைத்தனத்தை அற்புதம் என்று பதிகம்பாடி பல்லக்கில் சுமக்கவா அதிகம் விரும்பினீர். அடிக்கடி நாக்கு வலித்துக் கொள்ளுங்கள், அடிக்கடி நாக்கு வலித்துக் கொள்ளுங்கள். உங்களில் உப்புக்கள் உரைக்கட்டும், உங்களில் உப்புக்கள் உரைக்கட்டும். விரைவிடம் ஊரில் வருவோம். இரவு இறைவாக நீள்வதில்லையே, இரவு இரவாக நீள்வதில்லையே. காலை பொழுதை கையில் தந்துவிட்டு இரவு கலைந்து கொள்ளும். காலை பொழுதை கையில் தந்துவிட்டு இரவு கலைந்து கொள்ளும். தமிழர் தேசம் பணிந்திடாது, தலைவன் நாமம் இருக்க தளர்ந்திடாது. தமிழர் தேசம் பணிந்திடாது, தலைவன் நாமம் இருக்க தளர்ந்திடாது. என நினைத்து எழுத துணிந்து எதிரி சேனை எரியும் அடித்து தமிழர் சேனை கொடிகளேறும் தலைவன் பாதை விடியல் காட்டும். தமிழர் சேனை கொடிகளேறும் தலைவன் பாதை விடியல் காட்டும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி சுரேஷன். அடுத்து தாகம் என்னும் தலைப்பில் முன்னணியில் மூத்தவர்கள் நமக்கு அளித்தவர் இன்ப தமிழுக்கு இவர் தம்பி இன்னிசை தமிழர். மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் உயிர் நீத்த அந்த உன்னத ஆத்மாக்களின் உன்னதமான லட்சியங்களை நினைவிருத்தி இங்கு கூடியிருக்கின்ற அத்தனை அவையோருக்கும் மிகவும் குறிப்பாக இந்த கவியரங்கை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற பெரும் மதிப்பிற்குரிய திரு நாவண்ணா காண்டிவனையா அவர்களுக்கும் மற்றும் நமது தமிழாசான் திருமதி அரங்கிலே வீற்றிருக்கக்கூடிய திருமதி யோகநாதன் பங்கேற்செல்வி அவர்களுக்கும் எனது இந்திய வந்தனங்களையும் ஆசிகளையும் பெற்றுக்கொண்டு சர்வதேச தாய்மொழி தினமும் மாசி 21 தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் தமிழ் தேசத்தின் தீரா காதல் கொண்டவர்கள் நிறைந்திருக்கும் இந்த அவையிலே தாகம் எனும் தலைப்பை ஏற்று சிறியவன் நான் என் கன்னி கவியரங்கில் கவிபாட வந்துள்ளேன். சிறியவன் நான் என் கன்னி கவியரங்கில் கவிபாட வந்துள்ளேன். தாகம், இந்த தமிழினத்தின் தாகம் தான் என்னவோ. இந்த தமிழினம் இதற்காக தவிக்கிறது. இந்த இனத்தின் தாகம் எப்போது தீருமோ? தாகம், இந்த தமிழினத்தின் தாகம் தான் என்னவோ. இந்த தமிழினம் எதற்காக தவிக்கிறதோ இந்த தாகம் எப்போது தீரும்? இப்படி பல கேள்விகள், இவற்றில் சிலவற்றிற்கு பதில் தேடிச் செல்லுகையில் பாருங்கள், பல்தேசிய கம்பெனிகள் கொண்டிருக்கும் பணத்தின் மீது கொண்ட தாகமா இருக்குமோ? பல்தேசிய கம்பெனிகள் கொண்டிருக்கும் பணத்தின் மீது கொண்ட தாகமா இருக்குமோ? இல்லை, வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட தாகமெனில் அது இந்த தரணியை அளிக்கும் வரை ஓயாது. சில
இளம் சமுதாயம் வரலாறு அறியாது ஏங்கி தவிக்கும் திரைக்கவர்ச்சி மீது கொண்ட காதலாய் இருக்குமோ? சில இளம் சமுதாயம் வரலாறு அறியாது திரைக்கவர்ச்சி மீது கொண்டிருக்கும் தாகமாய் இருக்குமோ? இல்லை இல்லை, அதுவும் கிடையாது. சரி, அப்படியெனில் சற்று அரசியல் ரீதியாக நோக்கி பார்ப்போமே. கொள்கைகளுக்காக செயல்படாது தனிமனித துணிபாடுகின்ற மோக அரசியல் மீது கொண்ட தாகமாக இருக்குமோ? கொள்கைகளுக்காக செயல்படாது தனிமனித துணிபாடுகின்ற மோக அரசியல் மீது கொண்ட தாகமாக இருக்குமோ? இல்லை இல்லை, அப்படியும் இல்லை. சரி, அப்படி என்னதான் தாகம்? தமிழினம் தலைமுறையாக கடத்துகின்ற சுதந்திர தாகம். சரி, அப்படி என்னதான் தாகம்? தமிழினம் தலைமுறையாக கடத்துகின்ற சுதந்திர தாகம். தியாகம் சரிந்த வீரம் நிறைந்த மக்கள் கூட்டத்தால் கட்டமைக்கப்பட்டு நமக்கு கடத்தப்பட்டிருக்கின்ற சுதந்திர தாகம். இந்த சந்தர்ப்பத்திலே எமது தேச கவி புதுவை ரத்தின துறை ஐயா அவர்களின் ஒரு கவிதையின் சில வரிகளை இங்கு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். வீட்டுக்கு வேலி அல்ல நாட்டுக்கு எல்லை வேண்டும். வீட்டுக்கு வேலி அல்ல நாட்டுக்கு எல்லை வேண்டும். ஒவ்வொரு மனிதனின் பிறப்புக்கு அர்த்தம் இருக்கின்றது. பிறப்புக்கும் இறப்புக்குமான இடைவெளிக்குள் எல்லோரும் பூமியில் எல்லோருமே பூமியில் தாம் பிறந்ததை அழியா பதிவாக்கி போக முடியும். ஆனால் அதிகமானவர்கள் முயற்சிப்பதில்லை. சோம்பர் கதிரைகள் நம்மை எழும்ப விடுவதில்லை. விறகாகும் மரங்களைப் போல காய்ந்தும் விரிந்தும் சாம்பலாகி விடுகின்றோம். பூமி பந்தெங்கும் தெரிந்தவர்களாக ஒரு சிலரே உயர்ந்து நிற்கின்றனர். ஒரு தந்தை தந்தைக்குரிய கடமையை, ஒரு தாய் தாய்க்குரிய கடமையை, ஒரு கணவன் கணவனுக்குரிய கடமையை, ஒரு மனைவி மனைவிக்குரிய கடமையை விரும்பி செய்து முடிப்பதைப் போல ஒரு மனிதன் தன் மண்ணுக்குரிய கடமையை விரும்பி ஏற்று செய்தல் என்பது, ஒரு மனிதன் தன் மண்ணுக்குரிய கடமையையும் ஒரு தமிழன் தன் தாயகத்திற்கான பணியையும் விரும்பி ஏற்று செய்வது வெகு குறைவு. அன்னதான மண்டபத்தில் முதல் பந்திக்கு முன்னோர துடிக்கும் மனிதர்கள், அன்னதான மண்டபத்தில் முதல் பந்திக்கு முன்னோர துடிக்கும் தமிழர்கள் இரத்த தானம் என்றால் மட்டும் தன்னை ஒட்டியுணர்ந்தவனாக உருவகித்துக் கொள்கின்றான். அன்னதான மண்டபத்தில் முட்டி மோதிக்கொள்ளும் தமிழன் இரத்த தான முகாம் என்றால் மட்டும் தன்னை ஒட்டியுணர்ந்தவனாக உருவகித்துக் கொள்கின்றான். தாய் மண்ணுக்கு எல்லையிட வாருங்கள் என்றால் எழுந்து வராத தமிழன், தாய் மண்ணுக்கு எல்லையிட வாருங்கள் என்றால் எழுந்து வராத தமிழன் தன் குடியிருக்கும் வளவுக்கு மட்டும் 5 வேலையும் 12 படலையும் போட்டு 24 பூசும் போட்டுவிட்டு திறப்பை இடுப்பிலேயே வைத்திருக்கின்றான். இன்று தேவைப்படுவதெல்லாம் நாட்டுக்கு எல்லையே தவிர வீட்டுக்கு வேலையும் அல்ல, கூட்டும் அல்ல. தேவை ஏற்படும் போது மட்டும் தேசம் மங்களை அழைத்துக் கொள்கின்றது. இன்று அன்னை பூமி அழைப்பு விடுத்துள்ளார். இந்த காலத்தின் குரல் காற்றிலே பரவி பிறவி செவிடலுக்கு கூட அதிர்வுகளை ஏற்படுத்துகின்றது. இந்த காலத்தின் குரல் காற்றிலே பரவி பிறவி செவிடலுக்கு கூட அதிர்வுகளை ஏற்படுத்துகின்றது. தாய் நிலத்தின் வாழ்வும் தாழ்வும் சேகராகிய எங்களுக்கு சேரும். எத்தனை காலத்துக்கு எங்கள் தேசம் சிறைப்பட்டிருப்பது, இன்னும் எத்தனை வருடங்களுக்கு அன்னை மண் அழுது கொண்டிருப்பது. நாங்கள் பதப்பட ஏறி மிதிக்கும் போது மேண்டி சிலித்துக் கொள்ளும் தாயகம் எதிர் முத்தமிட்டாலும் ஏற்றுக்கொள்வதில்லை. நாங்கள் பதப்பட ஏறி மிதிக்கும் போது ஏற்றுக்கொள்கின்ற தாயகம் எதிர் முத்தமிட்டாலும்
வரிகளை இறுதியாக விட்டு செல்கின்றேன். இழந்தது போதும் தமிழினமே, இழந்தது போதும் தமிழினமே, இழப்பே இனியும் பலமாகும். இழந்தது போதும் தமிழினமே, இழப்பே இனியும் பலமாகும். இனப்படுகொலையே இறுதி ஆயுதமாகும். இனப்படுகொலையே இறுதி ஆயுதமாகும். விடியும் விடியும் நாளை வரும் தமிழருக்கு என்றொரு தேசம் வரும். விடியும் விடியும் நாளை வரும் தமிழருக்கு என்றொரு தேசம் வரும். தமிழினம் அதனை வென்றெடுக்கும். தமிழினம் அதனை வென்றெடுக்கும். போராட்ட வடிவம் மாறுதல் உண்டு. போராட்டங்கள் ஓய்வதுண்டோ? போராட்ட வடிவம் மாறுதல் உண்டு. போராட்டங்கள் ஓய்வதுண்டோ? இல்லை இல்லை. தமிழினம் தனது தேசத்தை அடையாது ஓய்வதில்லை. இல்லை இல்லை. தமிழினம் தனது தேசத்தை அடையாது ஓய்வதில்லை. தேசத்தை அடைவது மட்டுமா? இங்கு தேசத்திற்குள்ளே இருக்கின்ற பல்வேறு பிணக்குகளும் தீர்க்கப்பட வேண்டியது. சாதிய வேற்றுமைகள், மதவாதங்கள், பிரதேசவாதங்கள் என அத்தனையும் உடைத்தறிந்து ஒரு தமிழ் தேசம் எப்போது வளர்கின்றதோ அப்போதே அந்த உன்னத ஆத்மாக்களின் ஆத்மாக்கள் சாந்தியடையும் என இந்த மகிழை தெரிவித்து வாய்ப்பளித்தோடு சிறந்தாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி. இறுதி கவிஞனாக தியாகம் தரப்பில் வருகிறார் முன்னணியின் சக்தி இவன் இளைஞர் பாசறையின் பங்காளர் உடம்பெற்று முழு மூச்சார். தாய்மொழியில் அவரவர் பேச அந்த தாய்மொழிக்கெல்லாம் தாய்மொழியாம் என் தமிழ் மொழியில் நான் பேசுகின்றேன் என்ற விடுக்கோடு அந்த திடீரோடு எம்மொழியாம் செம்மொழியாம் தாய்மொழிக்கு தமிழ் மொழிக்கு தலைவணங்கி ஈழக்கரவோடு விதையான வீரர்களை என் நெஞ்சிருத்தி அவையோடு என் வணக்கங்கள். தாய்மொழியில் அவரவர் பேச அந்த தாய்மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாம் என் தமிழ் மொழியில் நான் பேசுகின்றேன் என்ற விடுக்கோடும் திடீரோடும் தமிழர் என்ற விடுக்கோடும் திடீரோடும் எம்மொழியாம் செம்மொழியாம் தமிழ் மொழிக்கு தலை சாய்த்து ஈழக் கனவோடு விதையான அந்த மாவீரர்களை என் நெஞ்சிருத்தி அகம்படங்கி அவையோருக்கு என் வணக்கங்கள். தியாகம் ஈகம் தந்த ஈழமண்ணிலே தியாகத்துக்கு குறையே பார்த்தீவன் கண்ட கனவு பலிக்கின்றது. ஈகம் தந்த ஈழமண்ணிலே தியாகத்திற்கு குறையேது. நான் கண்டேன் பொத்தியில் தொடக்கம் பொலிகட்டி வரையிலான பேரணியில் மக்கள் புரட்சியை. நான் கண்டேன் பொத்தியில் தொடக்கம் பொலிகட்டி வரையிலான மக்கள் பேரணியில் மக்கள் புரட்சியை. பார்த்தீவன் கனவு பலிக்கின்றது. சுதந்திர தேசம் மலர்கின்றது. அந்த பார்த்தீவன் கனவு பலிக்கின்றது. சுதந்திர தமிழ் தேசம் மலர்கின்றது. அந்த பார்த்தீவனுக்காய் தியாக செம்மன் தியாக தீபத்துக்காய் என் அண்ணன் திலீபனுக்காய் இது ஒரு கணம். பார்த்தீவனுக்காய் தியாக தீபம் திலீபனுக்காய் என் அண்ணன் திலீபனுக்காய் இது ஒரு கணம். புதுவை வரிகள் திலீபனுக்காய் புதுவை அண்ணனை புதுவை வரிகள். குரல் எடுத்ததோ குயில் படுத்தது, குமரி நின்றதோ புயல் படுத்தது. தர மறுத்திடும் உரிமை வந்திட தன் வகுப்பிலே போர் கொடுத்தது. குரல் எடுத்ததோ புயல் படுத்தது, குமரி நின்றதோ புயல் படுத்தது. தர மறுத்திடும் உரிமை
தடை உடைக்குமா? உயிர் பிரியமும் இது நடக்குமா? வர மறுப்பவர் வருகை கூடுமா? வலை விரித்தவர் படைகள் ஓடுமா? உரம் எழுந்தில் தடை உடைக்குமா? உயிர் பிரியமும் இது நடக்குமா? வர மறுப்பவர் வருகை கூடுமா? வலை விரித்தவர் படைகள் ஓடுமா? நெஞ்சில் ஆடிடும் கனவு மாடுமா? நினைவிழந்திடும் பிஞ்சு வீடுமா? அஞ்சி வாழ்ந்தவர் அரசு வேடவா? அனலில் ஆடிய வேங்கை சாகமா? நெஞ்சில் ஆடிடும் கனவு மாடுமா? நினைவிழந்திடும் பிஞ்சு வீடுமா? அஞ்சி வாழ்ந்தவர் அரசு வேடவா? அனலில் ஆடிய வேங்கை சாகவா? அனலில் ஆடிய வேங்கை சாகவா? நஞ்சு திண்டிட அஞ்சாதவன் நல்ல நீதியில் பாடையேறவா? அனலில் ஆடிய வேங்கை சாகவா? நஞ்சு திண்டிட அஞ்சிடாதவன் நல்ல நீதியில் பாடையேறவா? இங்கு ஓர் மலர் பாடுகின்றது, இங்கு ஓர் மலர் பாடுகின்றது, இதய நாடிகள் ஓடுகின்றது. இங்கு ஒரு மலர் பாடுகின்றதே, இதய நாடிகள் ஓடுகின்றது. தங்க மேனியை சாவுகின்றதே, கடலில் ஆடிய மேனி சோடு. தங்க மேனியை சாவுகின்றதே, கடலில் ஆடிய மேனி சோறு. இங்கு ஓர் மலர் பாடுகின்றது, இதய நாடிகள் ஓடுகின்றது. தங்க மேனியை சாவுகின்றதே, கடலில் ஆடிய மேனி சோறு. பொங்கி நின்றவன் பேச்சு வந்ததே, பொங்கி நின்றவன் பேச்சடைந்ததே. பொழுது சாயுதே, பொழுது சாயுதே. பொங்கி நின்றவன் பேச்சடைந்ததே, பொழுது சாயுதே, பொழுது சாயுதே. வந்து பாரடா, வந்து பாரடா, வாட முன்னொரு செய்தி கூறடா. வந்து பாரடா, வந்து பாரடா, அவன் வாட முன்னொரு செய்தி கூறடா. பொங்கி நின்றவன் பேச்சடங்குதே, பொழுது சாயுதே, பொழுது சாயுதே. பொங்கி நின்றவன் பேச்சடங்குதே, பொழுது சாயுதே, பொழுது சாயுதே. வந்து பாரடா, வந்து பாரடா, அவன் வாட முன்னொரு செய்தி கூறடா. கொன்றொழித்து விட்டாய் பாரதமே, கொன்றொழித்து விட்டாய் பாரதமே. எம் பார்த்திபரை திருப்பிக் கொடு. கொன்றொழித்து விட்டாய் பாரதமே, எங்கள் பார்த்திபரை திருப்பிக் கொடு. வஞ்சகம் செய்திட்ட வல்லாதிக்க பாரதமே, வெயினம் கொண்டம்மை கொன்றொழித்த சிங்களமே. வஞ்சகம் செய்திட்ட வல்லாதிக்க பாரதமே, வஞ்சகம் செய்திட்ட வல்லாதிக்க பாரதமே. வெயினம் கொண்டம்மை கொன்றொழித்த சிங்களமே. உனக்கொன்று உணர்த்து சொல்கின்றேன், உனக்கொன்று உணர்த்து சொல்கின்றேன். பார்த்திபன் கனவு வலிக்கும், தமிழர் தேசம் ஒரு நாள் விடியும். வஞ்சகம் செய்திட்ட வல்லாதிக்க பாரதமே, வெயினம் கொண்டம்மை கொன்றொழித்த சிங்களமே. உனக்கொண்டு உணர்த்து சொல்கின்றேன், எங்கள் பார்த்திபன் கண்ட கனவு ஒரு நாள் பலிக்கும், தமிழர் தேசம் ஒரு நாள் விடியும். மக்கள் புரட்சி வெடிக்கின்றது, திலீபன் கனவு இதோ இதோ பலிக்கின்றது. மக்கள் புரட்சி வெடிக்கின்றது, திலீபன் கண்ட கனவு இதோ இதோ பலிக்கின்றது. வஞ்சகம் செய்திட்ட வல்லாதிக்க பாரதமே, வெஞ்சினம் கொண்டமை கொன்றொழித்த சிங்களமே. உனக்கொண்டு உணர்த்து சொல்கின்றேன், பார்த்திபன் கனவு ஒரு நாள் பலிக்கும், தமிழர் தேசம் மலரும். மக்கள் புரட்சி வெடிக்கின்றது, திலீபன் கனவு பலிக்கின்றது. நன்றி. நன்றி சகோதரர்களே.
பார்த்திப கனவு கணிக்கட்டும், தமிழர் தேசம் மலரட்டும், புதுவை கண்ட கனவில் எங்கள் புது தேசம் மலரட்டும், புது தேசம் புலரட்டும், தமிழர் தேசம் மலரட்டும். நன்றி, வணக்கம்.